ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்ல சுகமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கு இலங்கை தமிழர்கள் செய்கிற ஒரு வகை முறுக்கு என்னென்று செய்கிறேன்னு பார்க்க போகிறோம். அரை கப் வெள்ளை அல்லது சிவப்பு பச்சை அரிசி எடுத்து அதை 2 மணித்தியாலம் ஊற விட போகிறோம். இங்கே அரிசி 2 மணித்தியாலம் ஊறிட்டுது. இந்த ஊறின அரிசியை அரை மணித்தியாலம் நல்லா பரவி விட்டு காய விட போகிறோம். தேவையான மற்ற பொருட்களை பார்ப்போம். புதுசாக உடைச்ச மிளகு, எள்ளு, கசக்கின ஓமம், உப்பு, தனி மிளகாய்த்தூள். அரிசி இங்கே சரியான அளவில் காஞ்சிருக்குது. தண்ணி எல்லாம் ஓடி ஈரத்தன்மை உள்ள அரிசி இது. இந்த அரிசியை கிரைண்டரில் அரிச்சு எடுக்க போகிறோம். அரிச்சு முடிய ஒரு கொஞ்சம் கப்பி இருக்கும், அதை எரிஞ்சிடலாம். அரிச்ச மாவை அளந்து பார்த்தா 100 கிராம் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு கப் அளவு மாவும் கிடைக்கும். இந்த மாவை ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சிடுவோம். எங்களுக்கு இந்த முறுக்குக்கு கடலை மா தேவை, உளுத்தம் மாவும் தேவை. கடலை மா 100 கிராம் அரிசி மாவுக்கு 200 கிராம் கடலை மா தேவை. அது கிட்டத்தட்ட 2 கப் அளவு வரும். அதோட 400 கிராம் உளுத்தம்மா தேவை. இது வறுத்த உளுத்தம்மா கிட்டத்தட்ட 2.25 கப் கிடைக்கும். கப் அளவுகளை விட 100 கிராம் அரிசிமா, 200 கிராம் கடலைமா, 400 கிராம் உளுத்தம்மா என்று எடுத்தால் சரியான பதத்துக்கு இந்த முறுக்கை எடுக்கலாம். இப்போ இந்த அரிசி மாவோட அரிச்சு வச்ச கடலைமா உளுத்தம்மாவையும் சேர்த்து அதோட நெய்யும் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விடணும். நெய்யை மாவோட நல்லா பிசைஞ்ச பிறகு மாவுக்குள்ளே கசக்கின ஓமம், புதுசாக உடைச்ச மிளகு, உப்பு, தனி மிளகாய்த்தூள், எள்ளு சேர்த்து கலந்துட்டு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு மென்மையான இடியப்பம் மா பதம் வரும் வரைக்கும் இதை குழச்செடுக்க போகிறோம். பாத்திரத்தில் நிறைய மா இருக்கிற மாதிரி இருந்தாலும் இதெல்லாம் மென்மையான மாவகை, தண்ணி சேர்த்து குழைக்க அளவாக இருக்கும். தண்ணி எல்லாம் இங்கே அளவாக சேர்த்தாச்சு. இனி எல்லா மாவையும் ஒன்றா சேர்த்து நல்ல வடிவாக பிசைஞ்செடுக்க போகிறோம். இப்போ இங்கே இந்த முறுக்கு மா நல்ல பதமாக வந்திருக்குது. இதை நாங்கள் மூடி வச்சிடுவோம். பாவிக்காத நேரத்தில் மூடி வச்சிடுவோம். இனி முறுக்க புளிய தொடங்கலாம். இந்த முறுக்கு புளிய நான் 3 விதமான அச்சு வச்சிருக்கிறேன். ஒன்று இதில் காட்டுற மாதிரி இடியப்ப வடிவில் வர முறுக்கு. அதை நாங்கள் ஒரு கரண்டியின் பின்பக்கத்தில் புளிஞ்சு எண்ணெய்க்கு விட்டால் பாதுகாப்பாக இருக்கும், எண்ணெயெல்லாம் தெறிக்காது. அல்லது இப்போ காட்டுற மாதிரி ஒரு பேப்பருக்கு மேலே போட்டு அதை கையில் எடுத்தும் எண்ணெய்க்கு போட்டு பொரிக்கலாம். இந்த அச்சில் செய்த முறுக்கு தான் இந்த இடியப்ப முறுக்கு. இதே மாதிரி மற்ற அச்சு முறுக்குகளையும் இந்த கரண்டிக்கு மேலே புளியலாம். இப்படி கரண்டிக்கு மேலே முறுக்க புளிஞ்சு எடுத்து எண்ணெய்க்கு விடைக்க முறுக்கு உடையாமல் இருக்கும். அல்லது இப்போ காட்டுற மாதிரி ஒரு பேப்பரில் புளிஞ்சு விட்டு அதை கையால் எடுத்தும் எண்ணெய்க்குள்ளே போடலாம். இந்த முறுக்கு இந்த அச்சில் செய்தது. இது இன்னொரு விதமான அச்சு முறுக்கு. புளிஞ்ச முறுக்க ஒரு சுத்தமான கத்தரிக்கோலால் எந்த ஷேப்பில் இருந்தாலும் வெட்டி பொரிச்செடுக்கலாம். இதுக்கு இந்த அச்சு பாவிச்சிருக்கிறேன். அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் டீப் ஃப்ரை பண்ணுற அளவு எண்ணெய் சேர்த்து புளிஞ்ச முறுக்குகளை பொரிச்செடுக்க போகிறோம். பொன்னிறமாக வரும் மட்டும் பொரிச்செடுக்கலாம். சூடான எண்ணெயில் முறுக்க புடைக்க நிறைய குமிழ்கள் வரும். அது 2-3 நிமிஷத்தில்
அடங்கிடும். குமிழ்கள் குறையிற நேரம் இந்த முறுக்கு வந்து நல்லா பொறிப்பட்டுட்டுதுன்னு அர்த்தம். நிறமும் பொன்னிறமாக மாறி இருக்கும். அந்த நேரம் முறுக்கு எடுத்துடலாம். எடுத்த முறுக்கை மீதமாக இருக்கிற எண்ணெய் வடிகிற வரைக்கும் பேப்பர் டவல்லையோ அல்லது வேறு எங்கேயாவது எண்ணெயை வடிய விட்டு பிறகு பரிமாறலாம். எல்லா முறுக்கையும் இதே மாதிரி பொரிச்சு எடுத்துடுவோம். எல்லா பண்டிகை காலங்கள்லேயும் சிற்றுண்டிகள் நிறைய எங்களுக்கு செய்ய வேண்டி வரும். இந்த முறுக்கு குறைவான நேரத்திலையும் தயாரிச்சிடலாம். நீங்களும் இந்த சுவையான மொறு முறுக்கு செய்து பாருங்கோ. நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும், உதவும் என்றும் நம்புகிறேன். இந்த வீடியோவை இவ்வளவு நேரம் பார்த்ததுக்கு மிகவும் நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.